हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे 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 राम हरे हरे, हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ் மாதாஜிஸ் எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். நம்ம வந்து பிரணத்தையும் முடிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு. 5:30 ஆயிடுச்சு. லைவ் போயிட்டு வந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம்ஸ்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத சவதூதம் பரிஜன சகிதம். ஒரே நிமிஷம். பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकाय ततालिके कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. मूगं करोति वाचालं बंगुं लंघयते ग्रीं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामी नीति नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. शृण्वतां स्वगतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हरतन्तः स्तोहै अभद्राणि विधुनोति सुहृतं सदा नष्टप्रायेष्व भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवतीम् उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. வாழ்க வளமுடன்.
हरे कृष्णा माता जी, प्रणाम। हरे कृष्ण माँ, हरे कृष्ण। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போறது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோல 5வது சாப்டர் 5ல இன்னைக்கு 8வது ஸ்லோகம் படிக்கிறோம். 7 வரைக்கும் நேத்திக்கு படிச்சிருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் என்ன படிச்சோங்கிறது ஒரு சின்ன ரீகேப் கொடுக்குறேன். ஸ்ரீமத் பாரதம் முதல் 5வது அத்தியாயத்துல நாரத முனி வியாசருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை பத்தி அவர் சொன்ன உபதேசத்தை பத்தி மொத்தமாவே இதுதான் இந்த 5th சாப்டர் இல்லையா? வியாச முனிவர் அவருக்கு வியாச முனிவர் ஒரு பாகவதை எழுதி இருந்துருக்காரு வெளியே அவருக்கு மனசுல ஒரு திருப்தி கிடையாது, அசந்தோஷம் இருந்துருக்கு. அந்த சந்தோஷம் கிடையாது, சந்தோஷத்துக்கு ஆப்போசிட் அசந்தோஷம். அசந்தோஷம் அதை அவர் வந்து நாரத முனிகிட்ட சொல்றார் வியாச முனி. அதை சொல்லிட்டு அதை வந்து நீ பண்ணி பகவத் புராணத்தை அவர் சொல்லி கொடுத்த பாயிண்ட்டை வச்சு அதனால அவரை இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமான்னு ஊக்கம் அளிக்கிறது. அதுதான் இந்த சாப்டர்னுடைய முக்கியமான இது. மொத்தமாவே இந்த சாப்டருக்கு இந்த இதனோட சாரம்னு கேட்டேன்னா என்ன சொல்லலாம்? நாரதர் வந்து வியாசரிடம் போய் மகாபாரதம் மற்றும் வேதங்கள் இயற்றிய போது பகவானின் மகிமைகள் லீலைகள் எல்லாத்தையும் துவைக்கணும்னா அதுதான் துவைக்கிறது கஷ்டப்பட்டுதான் இதை பரவாயில்ல நீங்க தயவுசெய்து எல்லாரும் மியூட்ல வச்சுக்கோங்கம்மா ப்ளீஸ். சரியா? அது வந்து அவரோட அனுபவங்கள்லாம் நாரதர் தன்னோட அனுபவங்கள்லாம் பகிர்ந்துட்டு பகவத் கதையெல்லாம் சொல்லி அதனோட மகிமையெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு இவருக்கு. வியாசரின் படைப்புகள்ல பகவத் விஷயம் இல்லாத அது மாத்திரம்தான் இல்லை. அது அவர் பண்ணியது ஏன் அவருக்கு மனசுக்குள்ள ஒரு குறையா படுறது? அவர் பகவானை பத்தி மகிமையை சொல்லல, அந்த குறைபாட்டை சுட்டி காட்டினார். யாரு? நாரதர். பகவத் சமீதையை ஏற்றுமாறு அறிவுறுத்தி அதனோட 10 விஷயங்களையும் சொல்லி கொடுக்குறார். பகவத் சமீதையை கரெக்டா பார்த்து படிச்சு அந்த 10 விஷயத்தையும் சொல்லுனார். அந்த 10 விஷயத்துக்கு பேர் என்ன? தச லட்சணங்கள்னு பேர். அது இன்னைக்கு அவசியம் இல்லை, இருந்தாலும் அந்த தச லட்சணங்கள் பகவத் சமீதியின் தச லட்சணங்கள் யாருக்காவது தெரியுமா? அது உங்களுக்கு தெரியாட்டா அதுக்கு படிச்சு வச்சுக்கோங்க. ஃபியூச்சர்ல இந்த சாப்டர் முடியறதுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ரொம்ப விசேஷம். ஸ்ருதி, ஸ்திதி, ராசி, பில்வ, நேத்திர, சம்ஸ்ர, உதய, மனுமந்திர, அந்த மாதிரி 10 வரும். ஓகே, அதை தெரிஞ்சு வச்சிருந்தேன்னாக்க உங்களுக்கு மேற்கொண்டு அது படிக்க வச்ச முடியும். அது படிக்கும் போது அந்த ஸ்லோகம் படிக்க வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த 10 விஷயங்களும் என்ன? பகவானின் லீலைகளை மையமாக கொண்டு படைப்பு முதல் மோட்சம் வரை உள்ள புராணத்தின் அமைப்பை சித்தரிக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் இதை படிச்சு அதனால பக்தி உணர்வோட விவரிச்சு சொல்றதுனால அது தனித்துவம் பெறுகிறது. இதை சொல்லி கொடுத்த உடனே வியாசருக்கு ஊக்கம் அளிக்கிறது. ஓகே, இந்த அத்தியாயம் பக்தி மார்க்கத்தின் சக்தியை வலியுறுத்துகிறது. மொத்தமாவே இந்த சாப்டர் வந்து பக்தி மார்க்கத்தின் சக்தியை வலியுறுத்துகிறது. பகவானின் குணங்கள் லீலைகளை சொல்லுதல், கேட்பது ஆழ்ந்த பக்தியை ஏற்படுத்தி மோட்சத்தை தரும். அதுதான் மெய்யாக்கம். இந்த 8வது ஸ்லோகத்தை இது வந்து ஜென்ரலா உங்களுக்கு இந்த சாப்டர் பத்தி சொன்னேன். இப்போ இந்த 8வது அத்தியாயத்துல நாரத முனிவர் வியாசத்தை சொல்லி உபதேசத்துல அவர் சொல்றதுல ஒரு முக்கியமான பகுதி இது. இந்த 8வது ஸ்லோகம் பாகவதத்தின் மகிமைகளை விரிவாக விளக்காததால், பாகவத்தின் மகிமைகளை இந்த சாப்டர்ல அவர் இந்த சாப்டர்ல இல்ல பாகவதத்திலேயே அவர் விளக்காததுனாலதான் வியாசரின் மனதில் ஏற்பட்ட அசந்தோஷத்தின் காரணத்தை வெளிப்படுகிறது. ஓகே, நாரதர் பகவான் லீலைகளையும் மகிமைகளையும் சித்தரிக்கணும். அதை பண்ணினாத்தான் அதை அறியாமல் என்னன்னு தெரியாத அவர் தவிக்கிறார் அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை சொல்லி கொடுத்துட்டாரு அவருக்கு. நாரத முனி சொல்றார்,
உமது மகாபாரதத்தில் பகவானின் அளவிட முடியாத மகத்துவங்களையும் தூய்மையான குணங்களையும் முழுமையாக விவரிக்கவில்லை. இதனால் மக்கள் பொருள், அழகு, புகழ் போன்றவற்றில் மயங்கி பகவான் பாதத்தை அறிய முடிவதில்லை. இதுதான் உமது மனதில் ஏற்பட்ட அசந்தோஷத்தின் உண்மையான காரணம் அப்படின்னு சொல்றார். மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கல, எனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்றார் இல்லையா வியாசர். அதுக்கு என்ன ரீசன்னு நாரதர் சொல்றார். அதுல மக்கள் பொருள், அழகு, புகழ் இதுல எல்லாத்தையும் மயங்கிட்டு பகவான் பாதத்தை தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால பகவானோட மகிமையை நீங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். ஓகே, இந்த ஸ்லோகம் பகவத்கதையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. பகவானின் லீலைகளை கேட்கும் பக்தர்கள் மனதின் பொருளாசை நீங்கி பகவானின் அருகில் இருக்கும் நிலையை அடைகிறார்கள். வியாசருக்கு இது பகவத் சபீதை ஏற்றும் ஊக்கத்தை அளித்தது. இது பக்தி மார்க்கத்தின் சக்தியை விளக்குகிறது. புரிஞ்சுதா இந்த ஸ்லோகத்துல? இதுதான் மெயின் பாயிண்ட். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பவதானுதித பிராயம் யக்ஷோ பகவதோ மலம் ஏனே வாசோ ந துஷ்யேத மன்யே தத்தக்ஷணம் கிலம். அதான் படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ நாரத உவாச்ச பவதானுத்தித பிராயம் யசோ பகவதோ மலம் ஏனைவாசௌ ந துஷ்யேத மன்னே தத் தர்சனம் கிலம். ஸ்ரீ நாரதர் கூறினார். பிரபுஜி யாராவது படிக்கிறீங்களாமா? ஸ்ரீ நாரதர் கூறினார், நீர் உண்மையில் பரமபுருஷரின் மேன்மையான. இல்ல இல்ல ஸ்லோகம் இன்னொருத்தர் ஒரு பிரபுஜி ஒருத்தர் படிக்கலாம். நாரதவாச ஸ்ரீ பவதானுதித பிராயம் யசோ பகவதோ மலம் ஏனைவாசௌ ந துஷ்யேத மன்யே தர்சனம் கிலம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்ரீ நாரத உவாச்ச பவதானுதித பிராயம் யக்ஷோ பகவதோ அமலம் ஏனே வாசௌ ந துஷ்யேத மன்யே தத்தர்சனம் கிலம். அந்த அமலம்னு வந்து இல்லையா? அமலம்னா என்ன? குற்றம் இல்லாமல், கலங்கம் இல்லாத, கலங்கம் இல்லாதது, குற்றம் இல்லாமல். ஓகே, யாராவது மொழிபெயர்ப்பு ஒரு மாதாஜி பிடிக்கும். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ நாரதர் கூறினார், நீர் உண்மையில் பரமபுருஷரின் மேன்மையான களங்கமற்ற பெருமைகளை பரப்பவில்லை. பகவானின் உன்னத புலன்களை திருப்திப்படுத்தாத அந்த தத்துவம் பயனற்றதென கருதப்படுகிறது. பொருளுரை. வேதாந்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதம், வேத அந்தம், வேதங்கள், வேதங்களின் முடிவு. அந்தம்னா முடிவு. வேதம்னா வேதங்கள். வேதாந்தத்திற்கு ஒரு சூத்திரம் இருக்கணும். அதை வந்து அந்த சூத்திரம் இல்லைன்னா பாஷ்யம்னு சொல்லணும். என்னம்மா? வேதங்களின் சுருக்கம். வேதங்களை தெரிஞ்சிடும். அதை வந்து வேதாந்த சூத்திரம்ங்கிறது பாஷ்யம் சொல்லலாம். அதை கமெண்ட்ரி. அதை பத்தி எழுதணும். அது எழுதாததுனால்தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கல, பூரணம் கிடைக்கல அப்படிங்கிறது இதுல வந்து நாரதர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் இதுல. ஓகே, அவரோட கவலைக்கு காரணம் என்ன? அவர் வியாசர் வந்து பகவானோட மகிமைகளை சொல்லல, அது ஒரு பாயிண்ட். பக்தி தொண்டு, புகழ், தவறு செய்தாலும் அதெல்லாம் சொல்லல. தவறு செய்தாலும் பக்தி சேவைங்கிறது இம்பார்ட்டன்ட் தான், அது பண்ணல. நாரதர் அவரது சொந்த கதையை சொல்கிறார். நீ சொல்றதுக்கு தவறு விளக்கம், அதை நீ சொல்றது ஓகே, ஆனா அதுல ஒரே ஒரு தவறு, பகவானுடைய மகிமைகள் இல்லை, அதை பத்தி விளக்கம் சொல்லுகிறேன் என்கிறார். ஓகே, அது வந்து 8லேருந்து 22 ஸ்லோகம் வரைக்கும், 1லேருந்து 7 ஸ்லோகம் வரைக்கும் நேற்று வரைக்கும் படிச்சேன் இல்லையா? அது என்னது? அதை பத்தி நேத்தி பத்தி அது ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். 1 to 7 வரைக்கும் இல்லையா? அது என்ன மொத்தமா டோட்டலா? நாரதரை பற்றி கூறுவது, நாரதர் மூலகங்களையும் சஞ்சரிக்கிறார். நாரதரை பத்தி இல்ல, இது ஜெனரலா மனத்திரு
வியாசரோட மனநிலை. ஓகே, அது ஒரு சீடன்கிறவர் எப்படி இருக்கணும்? ஆச்சாரியரை விட தாழ்ந்து இருக்கணும், பணிவா இருக்கணும். ஏன் நான் இது பண்ணினேன், ஐ திங்க் நான் எழுதியிருக்கேன், அது ரைட்டா அப்படின்னு ஒரு திமிருத்தனமா பேசக்கூடாது. சீடன் குருகிட்ட பேசும்போது பணிவோட அவர்கிட்ட நம்ம கிட்ட கத்துக்கணும். குருங்கிறவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அவர்கிட்ட நம்ம எப்படி கத்துக்கணும். இல்லை எனக்கு தெரியும், அது தப்பா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போய் கேட்கக்கூடாது குருகிட்ட. நான் எனக்கு நீங்க அது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி தரலாம் அப்படின்னு கேட்டுக்கணும் குருகிட்ட கேட்கும்போது. அதுதான் முக்கியமானது. 1 to 7ல சீடன் ஆச்சாரியர்களை விட தாழ்ந்து இருக்கணும், பணிவாக இருக்கணும், தற்பெருமை கூடாது. தற்பெருமைங்கிறதே இருக்கப்படாது. குருஜிட்ட பேசும்போது ஐ திங்க் எனக்கு எல்லாம் தெரியுங்கிறத காமிக்கக்கூடாது. அவளை விட நமக்கு கம்மியாக தான் தெரியும் அப்படிங்கிறத ஒத்துண்டு அந்த மாதிரி கற்றுக்கிதான் 1 to 7 சாப்டர் ஸ்லோகாஸில் படித்தோம். அதில் முதல்ல சூரியனுக்கு வெளிப்புறம் இருக்கும், அதாவது சூரியனோட வெளிச்சம் எல்லாம் பிரைட்டாக கொடுக்கறது அப்படிங்கிறத பார்த்தேன். அப்புறம் காற்று வெளியிலையும் இருக்கு, நமக்கு உள்ளுக்குள்ள ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் எல்லாம் எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்கோம். நமக்கு உள்ளுக்குள்ளேயும் காற்று போயிட்டு பண்ணிட்டு இருக்கு, மனசுக்குள்ளேயும் இருக்கு. ஸோ இது ரெண்டுமே அதில் இம்பார்ட்டன்ட்டுங்கிறது தெரிஞ்சிருந்தது. 2 அனாலஜி, 2 ஒப்புமை சொல்லி கொடுத்துருக்காரு அந்த இதில், இந்த 1 to 7 ஸ்லோகத்தில். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு 1 to 7 அப்படி படிச்சு, இப்போ 8 to 22 எப்படி படிக்க போகிறேன்? நாரதர் கொடுக்குற உபன்யாசம் இதுதான். அவரோட கவலைக்கு என்ன காரணம் அப்படின்னு நாரதர் கொடுக்குற உபதேசத்தெல்லாம் கேட்டுக்கிறார். ஓகே, படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. தனிப்பட்ட ஒரு ஆத்மாவுக்கும் பரமாத்மாவாகிய முழுமுதற் கடவுளுக்கும் உள்ள நித்திய உறவானது நித்திய தொண்டனுக்கும் நித்தியமான எஜமானருக்கும் உள்ளதை போன்றதாகும். ஜீவராசிகளின் அன்பு தொண்டை அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வதற்காக பகவான் தன்னை ஜீவராசிகளாக விரிவடைய செய்துள்ளார். இது ஒன்றுதான் பகவானையும் ஜீவராசியையும் திருப்திப்படுத்த முடியும். மிகச்சிறந்த வேத வல்லுநரான வியாசதேவர் வேத இலக்கியங்களை பலவிதமாக விரிவுபடுத்தி உள்ளார். அவை வேதாந்த தத்துவத்தில் முடிவுறுகின்றன. ஆனால் அவற்றில் எதுவும் பரமபுருஷரை பற்றி நேரடியாக புகழும் விதத்தில் எழுதப்படவில்லை. கற்பனையான வரட்டு தத்துவங்கள் பகவானின் உன்னதமான விஷயங்களை பற்றியவையாக இருந்தாலும் அவை பகவானை பெருமைப்படுத்தும் விவகாரங்களில் நேரடியாக சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்பதால் கவர்ச்சியற்றவையாகவே உள்ளன. தெய்வீகத்தை உணர்வதில் கடைசி சொல்லாக இருப்பது பரமபுருஷ பகவான் என்பதாகும். பகவானை அருவ பிரம்மமாகவோ அல்லது இதயவாசியான பரமாத்மாவாகவோ உணர்வதை விட அவரை பரமபுருஷனாக பகவானாக உணர்வதால் பரிபூரண ஆனந்தம் கிடைக்கிறது. வேதாந்த தரிசனத்தை தொகுத்ததால் வியாசதேவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. எனவே ஆசிரியரான வியாசதேவரால் நேரடியாக விவரிக்கப்படாததான வேதாந்தத்தை படிப்பவர்களாலும் கேட்பவர்களாலும் எத்தகைய ஆன்மீக ஆனந்தத்தை பெற முடியும்? எனவே வேதாந்த சூத்திரத்தை ஸ்ரீமத் பாகவதம் என்னும் வடிவில் விளக்க வேண்டியது அவசியம் இங்கு எழுகின்றது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இதுல வேதாந்த சூத்திரம் தெரிஞ்சுக்கிறோம், அது இல்லை உங்களோட நீ எழுதின ஸ்ரீமத் பாகவதத்துல இல்ல, அதனால அதை மாத்திரம் எழுதணும், நீ எழுதின அதனால்தான் உனக்கு திருப்தி இல்லைன்னு நீங்க சொல்ற அப்படின்னு நாரதர் வியாசருக்கு சொல்றாரு. நாரதர் வியாசர்கிட்ட சொல்றாரு. ஸோ அதெல்லாம் இப்போ ஆட் பண்ணி அப்புறமா போறோம். இந்த 8லேருந்து 22 வரைக்கும் நாரதர் விவரிக்கிற இதுதான் இந்த 22வது ஸ்லோகம் வரைக்கும் வருது. ஹரே கிருஷ்ணா. இதோட கிளாஸ் முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். ஷீலா பிரபுபாதக்கு ஜெய். ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா பிரபுஜி மாதாஜி?